Hello everyone, என் நேம் சரண்யா. இந்த வீடியோல ஸ்பாஞ்சி போன் பத்தி சொல்ல போறேன். மொத்தம் போன் ரெண்டு டைப் இருக்கு, காம்பாக்ட் போன், ஸ்பாஞ்சி போன். காம்பாக்ட் போன் பத்தி நேத்து வீடியோ போஸ்ட் பண்ணியிருந்தேன். யாரா பார்க்காம இருந்தீங்கன்னா லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குற போய் பாருங்க. ஸ்பாஞ்சி போன் எங்கெல்லாம் இருக்குன்னா ஃபிளாட் போன்ஸ், ரிப்ஸ், எபிஃபைசஸ் ஆஃப் லாங் போன், இது எல்லாமே ஸ்பாஞ்சி போன் தான். போன் செல்ஸ் வந்து ஆஸ்டியோபிளாஸ்ட், ஆஸ்டியோசிஸ்ட், ஆஸ்டியோகிளாஸ்ட், இது மூணுமே போன் செல்ஸ். இந்த செல்ஸ் வந்து காம்பாக்ட்லயும் இருக்கு, ஸ்பாஞ்சி போன்லயும் இருக்கு. ஸோ ரெண்டுத்துக்குமே காமன் தான். மேட்ரிக்ஸ் வரப்ப கால்சியம் பாஸ்பேட், கால்சியம் கார்பனேட். இது ஜென்ரலா சொல்றப்ப கால்சியம் ஹைட்ரோஅப்பிடைட். போன் செல்ஸும் மேட்ரிக்ஸும் சேமா இருக்கும். காம்பாக்டும் சரி, காம்பாக்ட் போனா இருந்தாலும் சரி, ஸ்பாஞ்சி போனா இருந்தாலும் அரேஞ்ச்மெண்ட் தான் வந்து ஸ்பாஞ்சி போன் வந்து டிஃப்ரெண்ட் காம்பாக்ட் போன் பாக்குறப்ப. அதே மாதிரி காம்பாக்ட் போனோட கேரக்டரிஸ்டிக் ஃபியூச்சர் வந்து ஹேவர்சியன் சிஸ்டம். ஹேவர்சியன் சிஸ்டம் வந்து ஸ்பாஞ்சி போன்ல கிடையாது. ஸோ அது ஒரு இம்பார்ட்டன்ட் பாயிண்ட். இதுதான் வந்து ஸ்பாஞ்சி போன். இந்த மாதிரி நான் வரைஞ்சிருக்கல, ஸோ இந்த மாதிரி பார்ட் நேம் வந்து ட்ரபாக்குலி. இந்த மாதிரி நான் டாட்டா இந்த மாதிரி ஸ்பேஸ்லாம் லெஃப்ட் ஆயிருக்கும். இந்த மாதிரி கேவிட்டிஸ் இருக்கும் இந்த ஸ்பாஞ்சி போன்ல. ஸோ அந்த இடத்துல வந்து ரெட் போன் மேரோ இருக்கு. நான் சொல்லியிருந்தால எபிஃபைசஸ் ஆஃப் லாங் போன்ல வந்து ஸ்பாஞ்சி போன் இருக்குன்ட்டு. ஸோ வந்து போன் இதுதான் லாங் போன். இந்த லாங் போன்ல இந்த எண்ட்ல இருக்க பார்ட் நேம் வந்து எபிஃபைசஸ், இன்பிட்வீன்ல இருக்க இந்த பார்ட் நேம் வந்து டயாஃபைசஸ். இந்த எபிஃபைசஸ் பிளேஸ்ல தான் ஸ்பாஞ்சி போன் லொக்கேட் ஆயிருக்கு. ஸோ இப்போ இதை வந்து இந்த ஸ்பாஞ்சி போனை ஜூம் பண்ணி பார்க்குறப்ப ட்ரபாக்குலி உள்ள பார்க்குறப்ப எப்படி செல்ஸ் அரேஞ்ச் ஆயிருக்கும்னா, போன் செல்ஸ் இது வந்து அவுட்டர்ல இருக்க பெரியாஸ்டியம், போனோட அவுட்டர் லேயர் பெரியாஸ்டியம். அதுக்கப்புறம் ஆஸ்டியோகிளாஸ்ட் செல் இந்த மாதிரி ரேண்டமா லொக்கேட் ஆயிருக்கும். அதுக்கப்புறம் ஆஸ்டியோபிளாஸ்ட் செல் இந்த மாதிரி அரேஞ்ச் ஆயிருக்கும். ஸோ ஆஸ்டியோபிளாஸ்ட்ல இருந்து ஆஸ்டியோசைட் ஃபார்ம் ஆகும். இந்த மாதிரி ஆஸ்டியோசைட்ஸ் இந்த மாதிரி ஃபார்ம் ஆனதும் இதுக்குள்ள கனெக்ஷன் இருக்கும். ஸோ அந்த கனெக்ஷன் நேம் வந்து கெனாலிக்குலி. ஸோ இப்படிதான் வந்து இன்டீரியர்ல இது உள்ளார இருக்கும், டபாக்குலி உள்ளார. ஸோ இதுதான் ஸ்பாஞ்சி போன். காம்பாக்ட் போன், ஸ்பாஞ்சி போன் ஒரு சில டிஃபரன்ஸ் நான் சொல்றேன். காம்பாக்ட் போன் வந்து ஹார்டா இருக்கும். ஸ்பாஞ்சி போன் வந்து காம்பாக்ட் போன் அளவுக்கு ஹார்டா இருக்கா, ஸோ சாஃப்டா இருக்கும் காம்பாக்ட் போனை கம்பேர் பண்றப்ப. அதுக்கப்புறம் காம்பாக்ட் போன் வந்து போனோட அவுட்டர்ல இருக்கிறது காம்பாக்ட் போனா இருக்கும், இன்னர்ல இருக்கிறது ஸ்பாஞ்சி போனா இருக்கும். ஸோ ஸ்பாஞ்சி போனோட இன்னொரு நேம் வந்து கேன்சிலஸ் போன். காம்பாக்ட் போனோட இன்னொரு நேம் வந்து கார்டிகல் போன். ஸோ போன் மேரோ கேவிட்டி வந்து ஸ்பாஞ்சி போன்ல இருக்காது, காம்பாக்ட் போன்ல ப்ரெசன்ட் ஆயிருக்கும். போனோட மிட்ல இருக்கும் காம்பாக்ட் போன்ல போன் மேரோ கேவிட்டி. ட்ரபேகுலா வந்து ஸ்பாஞ்ச் போன்ல இருக்கு, காம்பாக்ட் போன்ல வந்து ஆஸ்டியன்ஸால மேட் ஆயிருக்கு. ஸோ இதுதான் ஒரு சில டிஃபரன்ஸ். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. எஜுகேட் பயாலஜி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டும். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.